உலக தமிழ் மக்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து இந்த சீசனுக்கான டீ தான் பார்க்க போகிறோம். இது வந்து இரும்பலுக்கு நெஞ்சு சளி அப்புறமா வறட்ட இரும்பலுக்குனா நல்ல ரெமிடி. இந்த பனி சீசனுக்கு ஒரு பெஸ்ட் டீ. இதை எப்படி செஞ்சுன்றதை வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த டீ போடுறதுக்கு தேவையான பொருட்கள்: டீ தூள், துளசி, மிளகு, தனியா, பனக்கற்கண்டு, ஒரு ஏலக்காய், தேன், அப்புறமா இஞ்சி. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இப்போ ஃபஸ்ட் நம்ம தனியாவையும் மிளகும் இடித்து எடுத்துடலாம். தனியாவும் மிளகும் காஃப்க்கும் கோல்டுக்கும் ஒரு நல்ல ரெமிடி. இப்போ இதை ரெண்டுத்தையும் இடிச்சிடலாம். பவுட்ரு ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய், இஞ்சி, துளசி இது மூணுத்தையும் ஆட் பண்ணி திருப்பி இடிச்சிக்கலாம். எல்லாமே நல்லா இடித்தோம். இஞ்சி இல்லைன்னா நீங்கள் சுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம டீ செய்ய ஆரம்பிச்சிடலாம். டீ போட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி, இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிறத இல்லை ஆட் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நேரம் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம டீ தூள் ஆட் பண்ணிடலாம். இது எங்கள் பாட்டியோட ரெமிடி. எப்போவுமே எங்கள் வீட்டில் ஜுரம் இல்லை கோல்டு யாருக்கா வந்ததுன்னா இந்த டீ தான் போட்டு கொடுப்போம். அதே மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த டீயை காலையிலையும் சாயங்காலமாக போட்டு குடிச்சிங்கன்னா 2 நாள்லேயே ஃபீவர் இல்லை கோல்டு ரெண்டுமே சரியாக போயிடும். 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம டீ தூள்லையும் பனக்கற்கண்டியும் ஆட் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா சுண்டி வர வரைக்கும் கொதிக்க விடலாம். நல்லா சுண்டிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு 1/2 டம்ளர் டீ டிகாஷன் கிடச்சிருக்கு. இதுதான் கரெக்டான மெத்தட். இதிலே வந்து நம்ம டீ தூள் போட்டிருக்கோம்ல, டீ தூள் போடாமல் இடித்து வச்சுருக்கிறது வரைக்கும் தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு கஷாயமாக இருக்கட்டும் குடிக்கலாம். டீ தூள் போட்டிங்கன்னா பால் கலந்து டீயை குடிச்சிக்கலாம். இப்போ டீ எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து 1 டம்ளர் சூடான பால் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு டம்ளரில் கொஞ்சமாக டீ டிகாஷன், இப்போ பால் ஊற்றிடலாம். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேன் நல்லா கரையட்டும். அவ்வளோதான், நம்ம சுவையான இந்த கிளைமேட்கான டீ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய்.